ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு இன்றைக்கி நம்ம சேனலோட 23rd வீடியோ. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி செப்பரேட் பர்சனுக்கு ரிங்டோன் வைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி தனியாக ரிங்டோன் வைக்கிறது, அதுக்கு முன்னாடி முதல்ல எப்படி ரிங்டோன் வைக்கிறதுன்னு பார்ப்போம். அடுத்தது எப்படி செப்பரேட் பர்சனுக்கு ரிங்டோன் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம செப்பரேட் பர்சனுக்கு எப்படி ரிங்டோன் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி ரிங்டோன் வைக்கிறதுன்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ போய்ட்டு உங்கள் மொபைலில் செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சர்ச் பண்ணுற பேஜை கிளிக் பண்ணி சவுண்ட் அப்படி இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. சவுண்டு அப்படி இல்லைன்னா ரிங்டோன் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ரிங்டோன் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிறேன். ரிங்டோன் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கும், அடுத்தது ரிங்டோன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ செகண்டாக இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்டாக கிளிக் பண்ணிங்கன்னா நேராகவே ரிங்டோன் போய் செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, ஃபஸ்ட்டு இருக்கிறத இப்போ நான் ரவுண்ட் பண்ணுறத கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும். நீங்கள் சாங்ஸ் வந்து ரிங்டோனு, அலாரமு, ஈவெண்ட்டு, நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதனால் ஈஸியாக எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் போய்ட்டு நீங்கள் ரிங்டோனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி ஒரு புது பேஜுக்கு ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு புது பேஜுக்கு ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு நீங்கள் எந்த சாங்ஸ் வேணாலும் ஈஸியாக கிளிக் பண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஃபோல்டர்லேயோ வேறு ஏதாச்சும் தமிழ் சாங்ஸ் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதில் எனக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எம்ஐ எலக்ட்ரானிக்ஸ், எம்ஐ ரீமிக்ஸ், எம்ஐ ஜாக் அப்படின்னு ஒரு 3 சாங்ஸ் எனக்கு மொபைல்லே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் தமிழ் சாங் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுமாரி போயிட்டு நீங்கள் மை ஃபோல்டர் அப்படின்னு கிளிக் பண்ணி நீங்கள் தமிழ் சாங்ஸ் வச்சுக்கலாம். இது உங்களுக்கு தமிழ் சாங் எப்படி டவுன்லோட் பண்ணுறது தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் போன வீடியோவில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி செப்ரேட்டாக பர்சனுக்கு உங்களுக்கு யார் உங்கள் அம்மா அப்பா இல்லைனா தனிப்பட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் தனியாக ரிங்டோன் வைக்கணும், அவங்களுக்கு மட்டும் வேறு ரிங்டோன் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ போய்ட்டு கான்டாக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு யாருக்கு வைக்கணுமோ அவங்கள கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்க்கு வைக்கணுன்னா ஃப்ரெண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் அம்மாவுக்கு வைக்கணும் அம்மாவுக்கு கிளிக் பண்ணிங்க, அப்பாவுக்கு வைக்கணும்னா அப்பாவுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் போயிட்டிங்கன்னா அவங்களோட நம்பரு, காலு, டெக்ஸ்ட்டு, வீடியோ அப்படின்னு காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலே ரைட் சைட் கார்னரில் டாப்பில் ஒரு 3 டாட்ஸ் இருக்கும். அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் செட் ரிங்டோன் அப்படின்ட்டு இருக்கும். அந்த செட் ரிங்டோனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை செட் ரிங்டோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும். நீங்கள் யாருக்கு வைக்கணும்னு, அதாவது யாருக்கு வைக்கணும்னு இல்லை, எதில் வைக்கணும்ன்ட்டு ஃபைல் மேனேஜர், தீம்ஸ், மியூசிக் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறத. ஃபைல் மேனேஜர்னால் நீங்கள் தமிழ் சாங் ஏதாச்சும் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்படி வைக்கலாம். தீம்ஸ்னால் நான் போன வாட்டி காமிச்ச மாரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்கிட்ட சாங்ஸ் எதுவும் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கல, ஸோ இப்போ நான் தீம்ஸ்லேயே காமிக்கிறேன். தீம்ஸ்லேயே எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இப்போ சாங்ஸ் வைக்கிறதுன்னு பார்த்துக்கிறேன். இப்போ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி நிறையா சாங்ஸ்லாம் வரும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் அப்புறம் நிறையாவே இருக்குது. நீங்கள் அதில் எது நல்லா இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரிங்டோனாக செட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் ஒரு யாரோ மார்க் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறையாவது இருக்கும். உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சாங் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நீங்கள் ஒவ்வொரு சாங்காக எது வேணும், எது நல்லா சவுண்டாக இருக்குது, எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் வச்சது எல்லாமே ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து ஒரு விலங்கு கத்துற மாரி தான் இருக்குது சவுண்டு. இப்போ நான் வேறு எதுலையாச்சும் வச்சு பார்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மியூசிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மியூசிக்கை கிளிக் பண்ணி வச்சு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எது இதில் சூஸ் பண்ணி பார்த்ததில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது எப்படி ரிங்டோனாக வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த ரைட் சைட் கார்னரில் ஒரு
பெல் பட்டன் மாரி போட்டு ரவுண்ட் பண்ணிடுற மாரி இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சாங் பிடிக்குதோ அதில் கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் திஸ் ரிங்டோன் அப்படின்னு இருக்குது. நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்டோன் செட் ஆயிரும். நான் ஆல்ரெடி ஒரு ரிங்டோன் வச்சுருக்கேன், ஸோ நான் கேன்சல் கொடுத்துட்டேன். இப்போ எப்படி இதில் கான்ட்ராக்டில் அதிலலாம் எப்படி ரிங்டோன் வைக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்லேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேறு யாரும் சேட் பண்ணாங்கன்னா, கால் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு எப்படி தனிப்பட்ட ரிங்டோன் வைக்கிறதுன்னு இல்லை நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மொபைலில் போய்ட்டு வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா என் ஃப்ரெண்டு தரணின்னு ஒருத்தன் இருக்கான், அவனோடதில் காமிக்கணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும். இதில் இந்த மேலே இருக்க அவனோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாரில் வைக்கணுமோ அவங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இதில் செகண்டாக கஸ்டம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் யூஸ் கஸ்டம் நோட்டிஃபிகேஷன் கேட்கும். அதாவது நீங்கள் இவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வைக்கணுமா அப்படின்னு கேட்கும். அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிக் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதில் நோட்டிஃபிகேஷன் டோன் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே நான் போன வாட்டி சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எது மூலம் வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். ஃபைல் மேனேஜர், தீம்ஸு, மியூசிக்ஸ், ரெக்கார்டர், அதில் போய்ட்டு உங்களுக்கு எந்த சாங் வைக்கணுமோ இல்லை எந்த நோட்டிஃபிகேஷன் வைக்கணுமோ அந்த சவுண்டை நீங்கள் சூஸ் பண்ணி இதில் செட் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க கால் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக அது எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே கால் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அந்த ரிங்டோனை கிளிக் பண்ணி நான் சொன்ன மாதிரி பழையபடி ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை இதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டாக க்ளியர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும்.